நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐகானை கிளிக் பண்ணீங்கன்னா நாங்க அப்லோட் பண்ற வீடியோவை நீங்க உடனுக்குடன் பார்க்கலாம். இப்போ ஏடி லெட்டர்ஸ் வச்சு நம்ம எப்படி வேர்ட்ஸ் ஃபார்ம் பண்ணலாம்னு பாப்போமா? ஏ டி மறுபடியும் ப்ரொனவுன்ஸ் பண்ணுங்க என் கூட. ஏ டி ஏ டி ஆட். இந்த லெட்டர்ஸ் வச்சு நம்ம எப்படி வேர்ட்ஸ் ஃபார்ம் பண்ண போறோம்னு நான் உங்களுக்கு கற்றுக் கொடுறேன். எல்லாருமே நல்லா பாருங்க. பி ஏ டி பேட். இந்த வேர்ட் எப்படி நம்ம சொல்வோம்? பி ஏ டி பேட். மறுபடியும் ப்ரொனவுன்ஸ் பண்ணுங்க. பி ஏ டி பேட். பேட்னா நம்ம ஸ்கூல்ல ஏதாவது தப்பு செஞ்சா இல்லை மிஸ் நம்மள ஏதாவது சொல்லுவாங்கல்ல, இல்லை அம்மா அப்பா நம்மள சொல்லுவாங்கல்ல, அதுதான் நம்ம திட்டுவாங்க, அதுதான் நம்ம சொல்லுவோம். அப்படின்னா என்ன? ஐயோ நம்மளை திட்டாங்க, கெட்ட பையன் அப்படின்ட்டு அர்த்தம். ஸோ பி ஏ டி பேட். நெக்ஸ்ட் வார்த்தை வந்து டேட். டி ஏ டி டேட். மறுபடியும் ப்ரொனவுன்ஸ் பண்ணுங்க. டி ஏ டி டேட். டேட்னா அப்பா. என்ன சொல்லுவோம்? அப்பா. அப்பாவை இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவாங்க? டி ஏ டி டேட். இப்போ நம்ம நெக்ஸ்ட் வேர்டுக்கு போலாமா? நெக்ஸ்ட் வேர்ட் வந்து ஹேட். ஹெச் ஏ டி ஹேட். அது எப்படி நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணுவோம்? ஹெச் ஏ டி ஹேட். இப்போ நம்ம நெக்ஸ்ட் வேர்டுக்கு போலாமா? நெக்ஸ்ட் வேர்ட் வந்து சேட். எஸ் ஏ டி சேட். இந்த வேர்ட் எப்படி நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணுவோம்? எஸ் ஏ டி சேட். சேடுனா சோகமா இருக்கிறது. இப்போ நம்ம ஏதாவது நம்ம ஹர்ட் ஆயிடுறோம்ல, சோகமாயிடுறோம்ல, அது நம்ம இங்கிலீஷ்ல சேடுன்னு சொல்லுவோம். எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணுவோம்? சேட். எஸ் ஏ டி சேட். இப்போ நம்ம நெக்ஸ்ட் வேர்டுக்கு போலாமா? மேட். எம் ஏ டி மேட். இந்த வார்த்தை என்ன? எம் ஏ டி மேட். மறுபடியும் ப்ரொனவுன்ஸ் பண்ணுங்க. எம் ஏ டி மேட். இப்போ நம்ம நெக்ஸ்ட் வேர்டுக்கு போலாமா? பேட். பி ஏ டி பேட். மறுபடியும் ப்ரொனவுன்ஸ் பண்ணுங்க. பி ஏ டி பேட். இப்போ நம்ம நெக்ஸ்ட் வேர்டுக்கு போலாமா? லேட். எல் ஏ டி லேட். இது எப்படி நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்? எல் ஏ டி லேட். நீங்க நம்ம இந்த ஏ டி இந்த லெட்டர்ஸ் வச்சு எப்படி வேர்ட்ஸ் எண்ட் ஃபார்ம் பண்ணலாம் நம்ம இப்போ கற்றுக்கிட்டோம். இது இப்போ நம்ம மறுபடியும் ரிவைஸ் பண்ண போகிறோம். மறுபடியும் பண்ணுங்க. பி ஏ டி பேட். மறுபடியும் ரிப்பீட் பண்ணுங்க. பி ஏ டி பேட். செகண்ட் வேர்ட் என்ன? டி ஏ டி டேட். மறுபடியும் ரிப்பீட் பண்ணுங்க. டி ஏ டி டேட். நெக்ஸ்ட் வேர்ட் என்ன? ஹெச் ஏ டி ஹேட். அது எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்? ஹெச் ஏ டி ஹேட். நெக்ஸ்ட் வேர்ட் என்ன? சேட். அது எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்? எஸ் ஏ டி சேட். நெக்ஸ்ட் வேர்ட் என்ன? மேட். எம் ஏ டி மேட். இது எப்படி நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணுவோம்? எம் ஏ டி மேட். இப்போ நம்ம நெக்ஸ்ட் வேர்டுக்கு போலாமா? பேட். பேட் எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்? பி ஏ டி பேட். மறுபடியும் ரிப்பீட் பண்ணுங்க. பி ஏ டி பேட். நெக்ஸ்ட் வேர்ட் என்ன? லேட். எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்? லேட். எல் ஏ டி லேட். மறுபடியும் ரிப்பீட் பண்ணுங்க. எல் ஏ டி லேட். இப்போ நம்ம இது எல்லாமே ஒரு வாட்டி மறுபடியும் ரிவைஸ் பண்ணலாமா? ஸோ பேட், டேட், ஹேட், சேட்,
mad, pad, lad.